போச்சுன்னு தெரியல. காலையில திறந்து விட்டதுதான் பார்த்தது. அதுக்கப்புறம் எங்க போய் தொலைஞ்சிச்சோ தெரியல. இளவொருத்த கோழி. என்னாச்சு? பாபா பண்ணிட்டு வராங்க. கோழி என்ன காணாம போச்சா என்ன? ஏட்டி கூறுகட்டவள, கோழிய காணும் தானே தேடி வரேன். அப்புறம் எதுக்கு பாபா ரோட்டு கரையில பண்ணிக்கிட்டு வரேன்? கூறுகட்ட முடி. இந்த பொம்பளைகிட்ட போய் கேட்டேன் பாரு, லூசு கிளவி. டாடி லூசு லூசுன்னா சப்பட்ட வாயை பிச்சு பிடிச்சி யாரை பார்த்து லூசுங்கிற? நான் பாட்டுக்கு என் கோழியை காணும் தேடி போயிட்டு இருக்கிறேன். என்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு லூசு கிளவியா? ஓய்ங்க முவரையெல்லாம் குத்திவிடுவேன். குத்துவிய ஓங்க குத்துனா பொக்கவாய் கிழிஞ்சு போயிடும். மரியாதையா இருந்துக்குங்க. என்கிட்ட இந்த பிரச்சனை வச்சுக்காதிய. என்னமோ கேட்டா ஓவரா பேசிட்டு இருக்கிய. சரி என்னன்னு தானே கேட்டேன், அதுக்கு எப்படியா பேசுவியா? ஏய் யாரை பார்த்துட்டு பொக்கவாயின்கிற? ஓ வாய் தான் பொக்கவாய். என் பல்ல பார்க்குறிய இப்போ எப்படி இருக்குன்னு? இங்க பாத்தியாடி என் பல்ல எப்படி இருக்குன்னு? உன் பல்ல இருக்கா? ஓ வாய் தான் பொழுவா வாய் மாதிரி இருக்கு. முவர முக்களை உடச்சு விடுவேன். யாரை பார்த்து பொக்கங்கிற? அப்போ தன்னான எதுக்கடி நீ அரைஞ்ச? என் கழுக்கு துடிச்சு பிடிச்சிக்கிட்டு உன் பல்லு கருவா உனக்கு இடி விழுத? ஏ கிளவி என்ன பெப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? முவர உடச்சு விட்டுணும் மத்துக்க. யார் முறை யார் ஒதுக்கு சாவு கிடந்து இனிமே ஏறி வச்சு வாயிலே மிஞ்சுக்குவேன். தொலைஞ்சு போ சாணியன். இளவமே கோழி எங்க போய் தொலைஞ்சிச்சு தெரியல. கைய வேற பிடிச்சு பிடிச்சி என்ன வலி வலிக்குது. கதை சொல்லுதம்மா, கதை சொல்லுதையா ஏ மனச. இளவரசவளே பாட்ட பாட்டி உன் பல்லு கருவேன். ஏன் நான் பாட்டு பண்ண உங்களுக்கு என்ன? உங்களுக்கு என்ன வந்துச்சு? நான் பாட்டுக்குள்ள ரோட்ல பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன? நீ பாட்டு பாடுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அவ்வளவுதான். மற்றபடி கேள்வி கேட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இப்போதான் ஒருத்தி முவரை உடச்சு விட்டேன். அடுத்து ஓ முவரை திருப்பி விடுறேன் பார்த்துக்க. என்ன ஆச்சு? காலையிலே உங்களுக்கு என்ன வெறி பிடிச்சி போயிட்டான்னு இந்த வச்சு பேசிக்கிட்டு இருக்கிய? போற வரலாம் பிடிச்சி மொத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளோதான் பார்த்துங்க. நாளாக பொறுமையாக இருக்க மாட்டேன். அந்த இழிச்ச பல்ல வந்து ஒரே அடியா வாயை கிழிச்சு விட்டு போயிடுவேன். டாடி என்ன கிளிப்பியா இங்கதான் கிழிச்சு வர்றீ இன்னைக்கு. உன் முத்து வளம்பெல்லாம் ஒட்டிச்சு போடுவேன். உன் செம்பட மட்டும் பிச்சு போடுவேன் பார்த்துக்க. மரியாதையா இருந்துக்க. நானே என் கோழியை காணும்னு சரியான கோத்துல இருக்கிறேன். எவன் பிடிச்சி பிரியாணி பண்ணாலா என்ன பண்ணாலோ தெரியலையே. அவ்வளோ கேடு வர மொத்தத்துல என் கோழியை கொண்டுட்டாளுவ. அந்த கோழியை நம்பிதான் நான் இருந்தேன். ஏதோ முட்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதை விற்று என் வயிற்றை வலிக்கிட்டு இருந்தேன். அதுக்கும் கேடு காய் வேற வச்சுட்டாளுவலே. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சின்ன பொண்ணு அதுக்கு பிடிச்சிட்டு போனாலே. அவன் மாமியாரி கறி வாங்க காசு கொடுத்தா காசை மிச்சம் பண்ணிக்கிட்டு வீட்டு கோழியை தான் பிடிச்சி போயிருப்பாளோ. ஐயோ உங்க வாயவியே திறக்காம ஓடிடும். இல்லைன்னா நம்மளை பிடிச்சி பிச்சு செஞ்சிருவாங்க. ஏட்டி அங்க நின்று என்னடி மனமடுத்துக்கிட்டு இருக்கிற? நைட்டு கேட்டதுக்கு பதில சொல்லல. என் கோழியை பத்தி இல்லாடி இல்ல உன் குரூப்பெல்லாம் சேர்ந்து என் கோழியை கசா பண்ணி பிரியாணி பண்ணி தின்னுட்டீங்களா? சொல்லுங்கடி. ஐயோ கிளவி கரெக்டா கேட்குதே பிரியாணி பண்ணதே. எடு சோழி முடிஞ்சிட்டு போ. ஏட்டே ஒன்னதாண்டி இங்க அண்ணன் பாரு என்னையா. அது வந்து ஆச்சு உங்க கோழி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதாச்சு. நான் வந்து அங்கிட்ட உள்ள பாக்குறேன். பார்த்தா பிடிச்சு கொண்டு தாரேன். இதுக்கு மேல கிளவி நம்மள வாய பதறி எடுத்துருவா. வெள்ளத்தாயி ஏன் மவரை தொங்க போட்டுட்டு இப்படி நிக்கிற? அடி வாடியக்கா நான் என்ன சொல்றது? அடையா ஒரே கோழி கண்ணே வச்சிருந்தேன். அந்த கோழியை எவ பிடிச்சிட்டு போனான்னு தெரியல. கொண்டை போட்டு கசாப்பிச்சு முழிஞ்சு விட்டாளோலான்னு தெரியல. ஏன் இன்னும் தேடுறேன். என்ன பண்ண சொல்ற? நம்ம மருமக சின்ன பொண்ணு தானே பிடிச்சி கொண்டாந்து வச்சா. ஏ கோழி பெட்ட கோழி கொத்தி திங்கிற படுப்பாவி கோழி பெட்ட கோழி என்ன கொத்தி திங்கிற அடியாடி. அடியே மருமகனே வாய மூடி. அவ கோழிய காணல வயித்தெரிஞ்சு நிக்கிறா. நீ கொக்கரக கோழி பாட்டா வர்ற. இப்போ உன்னை கோழி ஆட்டம் பிடிச்சி கால்களை ஒட்டிக்க போறா. ஹே அத்தே கோழி பெட்ட கோழி ஏ கோழி கொட கோழி
எதுக்கு நீ அடிச்சிய உங்க பல்லு கருவே எதுக்கு நீ உதச்சிய சாணி நான் தான் தொலைஞ்சு போன்ட்டு நானே என் கோழியை காணணும் வாய் தெரிஞ்சு போய் உட்காந்துருக்கேன். அந்த கோழியை வச்சுதான் என் பொழப்பே உடனுச்சு. கோழி வெட கோழியாம். இப்ப நீ குழம்பு சட்டியில வேக போற பார்த்துக்க நெட்டாளி.